ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல் அருள்மொழி ஃபுட் கலெக்ஷனில் இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டாக அண்ட் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சூப்பர்வான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி. ஆல்சோ பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் ஒரு மீடியம் சைஸில் ஒரே ஒரு பீட்ரூட் இருந்தால் போதும். ஸோ இந்த ஒரு பீட்ரூட்டை வச்சு ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே சிம்பிளாக செய்யலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு பீட்ரூட் ரொம்ப நல்ல சத்து நிறைய கொடுக்கக்கூடியது. ஸோ பீட்ரூட் பிடிக்காத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ பீட்ரூட்டை ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கோங்க, தோலை சீவிட்டு இந்த மாதிரி காய் வெட்டுற கட்டையில் என்ன பண்ணிக்கோங்க, அழகாக பூவாக செதுக்கி வச்சுக்கோங்க. ஸோ பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அழகாக உதிரியாக அழகாக இருக்கும். இதே மாதிரி செதுக்கி வச்சுட்டு இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி இது கூட போட்டுக்கோங்க. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா அழகாக சின்னதாக நறுக்கி போட்டுக்கோங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பொடிசாக நறுக்கிக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை கொத்தமல்லி சின்னதாக நறுக்கி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு அல்லது பஜ்ஜி மாவு போட்டுக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு போட்டுக்கோங்க. அரிசி மாவு போட்டது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மொறுன்னு நம்மளுக்கு இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்காக தான். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் அல்லது கறி மசாலா தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அழகாக தண்ணியே ஊற்றாமல் அந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணியே விடாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த வெஜிடபிள்ஸில் இருக்கக்கூடிய அந்த சாரை வச்சே நம்ம இது ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அழகாக நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா குட்டியாக இந்த மாதிரி பவுல்ஸை உருட்டிக்கோங்க. இந்த ஒரு பவுல்ஸை எடுத்து உள்ளங்கையில் வச்சு அழுத்துனீங்க அப்படின்னா அழகாக சின்னதாக பார்த்தீங்கன்னா குட்டியாக காயின் சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு வடை மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்னதாக பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும். அடுப்பில் எண்ணெய் வச்சுட்டு வானலில் எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதை ஒன்று அடுப்பில் போடுங்க. ஸோ போட்டு அழகாக பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நம்மளுடைய பீட்ரூட் காயின் வடை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக ரெடி ஆகிடும். இது எங்கள் அம்மாவோட ஓன் ரெசிபி. நான் பீட்ரூட் அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டேன் அப்படின்றதுனால எங்கள் வீட்டில் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இது செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்னஸ் கலருக்கு கொடுத்துருக்கும். நம்மளுக்கு அந்த பீட்ரூட் கலர் பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு இருக்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே பிடிக்கும். பீட்ரூட் சாப்பிடாத பசங்க இதுக்கப்புறம் இதை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் வரக்கூடிய பெல் சிம்பலையும் டச் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய சூப்பரான ஃபுட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ரொம்ப சூப்பரான ஃபுட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூடயும் ஒரே ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க, ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.